ஏய் இரு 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 இந்தா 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 ஹே காய்ஸ், திஸ் இஸ் கிரிஷ் பாலாஜி. இப்போ எங்கள் வீட்டு கேட்டு பக்கத்தில் ஒரு நாய் ஒன்று, ஸ்ட்ரீட் டாக் ஒன்று. ஸோ இப்போ அது தூங்கிட்டு இருக்கு. அது என்னை பார்த்த உடனே கொடுக்குற ரியாக்ஷன்ஸை பார்க்குறீங்களா? வாங்க போகணும். ஓய் ஓய், இங்கே பார், பார் தோர்க்கம் பார். இங்கே பார், இங்கே பார். இன்னொருத்தர் இரு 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 இந்தா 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 டேக் இட். ஓ வெளியே போ, வெளியே. ஹேய் ஹேய், வெளியில் போ. ஹேய், வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியில் இருங்க, வெளியில் இருங்க. ஏய் இரு, ரெண்டு பேர் நில், கம்மன் நில்லுங்க, கம்மன் நில்லுங்க. ஏய் இரு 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 உனக்குதான் இந்த பாரு, அங்கே போட்டேன் பாரு. போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. இரு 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 இந்தா வெயிட். இந்த ஏய் ஏய் இரு, என்ன இன்னும் வேணுமா? இரு. ஏய் கம்முனு, ஏய் கம்முனு இரு, கம்முனு இரு. என்ன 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 உனக்கு, என்ன உனக்கு? ஏய் ஏய் கம்முனுடா, கம்முனு இரு இரு. வெயிட் வெயிட், நான் போய் பிஸ்கெட் எடுத்துட்டு வரேன். வெயிட். ஏய் இரு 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 இந்தா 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 இந்தா. இந்த டாக்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த நாய்ங்க பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கத்தில் வந்து குழந்தையாக ஒரு நாய் குட்டி போட்டு போயிடுச்சு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து போன வருஷம் அந்த 2020 கொரோனா ஸ்டார்ட் ஆனப்போ வந்து நான் ஒரே ஒரு நாள் பிஸ்கெட் போட்டேன். சரி குழந்தையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை பக்கத்துலேயே வச்சு வீட்டு உள்ளே சேர்க்கல, வெளியில் வச்சு பிஸ்கெட் போட்டேன். ஒரு 6 மாதம் அந்த மாதிரி பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வளர்ந்துங்க. அதுக்கப்புறம் நான் ஜாப் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டேன். ஸோ 6 மாதம் கழித்து நான் அந்த 6 மாதம் நடுவில் கேப்பில் இதுங்க ரெண்டுத்தையும் பார்க்கவே இல்லை. ஜாப் பிஸியில் இருந்தேன். ஸோ இப்போ வந்து கொரோனா டைம் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிறதுனால, லாக்டவுன் டைம் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிறதுனால இப்போ பார்த்தா இதுங்க டெய்லியும் எங்கள் வீட்டு கேட்டு பக்கத்துலேயே வந்து வாசல்லையே படுத்துக்கிட்டு, பேக் சைட் கேட்டு வாசல்லையே படுத்துக்கிட்டு இருக்குங்க ரெண்டும். ஸோ எப்போ பார்த்தாலும் பயங்கரமாக வந்து எப்போ பார்த்தாலும் பயங்கரமாக பாசத்தோடு இப்படி தான் சொல்லுங்க. இன்றைக்கி நான் வீட்டில் ஒன்றும் உள்ளே சேர்க்கல, பட் வெளியில் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இதுங்க அந்த கேட்டை விட்டு போகிறதே இல்லை, அங்கேயே தான் இருக்குங்க. ஸோ அதுங்களை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ சும்மா ஒரு ஷார்ட்டாக பண்ணேன். ஸோ ஒரு நாய்க்கு பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் எங்கள் குழந்தையிலாம் இருக்கும்போது ஃபுட்டு கொடுத்தேன். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்தேன், பெருசாக ஒன்றும் கொடுக்கல, வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் 6 மாதம் கேப் நான் இதுங்களை பார்க்கவே இல்லை. இருந்தாலும் இப்போ பார்க்கும்போது அதுங்க வந்து ஒரு எமோஷனோட ஏதோ கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு வாசல் கேட்டே கதி அப்படின்ட்டு கிடக்குங்க ரெண்டும். ஸோ இந்த நாய் இங்கே தூங்கிட்டு இருந்தது இல்லையா, சும்மா அதை எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இது ரெண்டுமே சிஸ்டர்ஸ் தான், அவங்க 2 பேரும். வேறு ஒரு நாய் குட்டி போட்டு விட்டு ஓடிச்சு. அதுக்கப்புறம் இதை பார்த்தேன், அப்போ ஃபுட்டு போட்டேன். அதுக்கப்புறம் 6 மாதம் இதுவும் இல்லை, இப்போ வந்து பார்த்தா இருந்தது. ஸோ இது ப்ரிப்பேர்லாம் பண்ணல, இந்த விழா தூங்கிட்டு இருந்தது. சரி ஓகே என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலான்ட்டு தான் வந்தேன். அவ்வளோதான், பிஸ்கெட் கொடுத்தோன்னா சாப்பிட்டுச்சு, பசி முடிஞ்சிச்சு. வீட்டு வாசல் கத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லாப் மேலேயே படுத்துக்குச்சு. சும்மா அதுக்காக தான் இந்த வீடியோ போடுது. பை.